தமிழ் வாசிப்போம், எழுதுவோம். எலியும் யானையும். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு எலியும் யானையும் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வாழ்ந்தன. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு எலியும் யானையும் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வாழ்ந்தன. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு எலியும் யானையும் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வாழ்ந்தன. அவை வழக்கம்போல் ஒன்றாக காட்டுக்குள் சென்றன. அவை வழக்கம்போல் ஒன்றாக காட்டுக்குள் சென்றன. அவை வழக்கம்போல் ஒன்றாக காட்டுக்குள் சென்றன. யானை தனது வலிமையான தும்பிக்கையால் எலிக்கு எட்ட முடியாத உயரத்தில் இருந்த பழங்களை பறித்துக் கொடுத்தது. யானை தனது வலிமையான தும்பிக்கையால் எலிக்கு எட்ட முடியாத உயரத்தில் இருந்த பழங்களை பறித்துக் கொடுத்தது. யானை தனது வலிமையான தும்பிக்கையால் எலிக்கு எட்ட முடியாத உயரத்தில் இருந்த பழங்களை பறித்துக் கொடுத்தது. கூர்மையான பார்வை கொண்ட எலி அடர்ந்த முட்கள் நிறைந்த புதரில் மறைந்திருக்கும் ஆபத்துக்களை கண்டறிந்து யானைக்கு உதவியது. கூர்மையான பார்வை கொண்ட எலி அடர்ந்த முட்கள் நிறைந்த புதரில் மறைந்திருக்கும் ஆபத்துக்களை கண்டறிந்து யானைக்கு உதவியது. கூர்மையான பார்வை கொண்ட எலி அடர்ந்த முட்கள் நிறைந்த புதரில் மறைந்திருக்கும் ஆபத்துக்களை கண்டறிந்து யானைக்கு உதவியது. எலியின் மீது அக்கறை கொண்ட யானை ஆழமான ஆற்றைக் கடந்து செல்ல அதை பாதுகாப்பாக தலையில் சுமந்து செல்லும். எலியின் மீது அக்கறை கொண்ட யானை ஆழமான ஆற்றைக் கடந்து செல்ல அதை பாதுகாப்பாக தலையில் சுமந்து
செல்லும். எலியின் மீது அக்கறை கொண்ட யானை ஆழமான ஆற்றைக் கடந்து செல்ல அதை பாதுகாப்பாக தலையில் சுமந்து செல்லும். ஒரு நாள் ஒரு பெரிய புயலின் போது அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரித்து கடுமையான புயலை ஒன்றாக எதிர்கொண்டனர். ஒரு நாள் ஒரு பெரிய புயலின் போது அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரித்து கடுமையான புயலை ஒன்றாக எதிர்கொண்டனர். ஒரு நாள் ஒரு பெரிய புயலின் போது அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரித்து கடுமையான புயலை ஒன்றாக எதிர்கொண்டனர். அவர்களின் உண்மையான அன்புக்கும் இணை பிரியாத நட்புக்கும் எந்த புயலும் கடுமையானதல்ல என்பதை அவர்களின் நட்பு நிரூபித்தது. அவர்களின் உண்மையான அன்புக்கும் இணை பிரியாத நட்புக்கும் எந்த புயலும் கடுமையானதல்ல என்பதை அவர்களின் நட்பு நிரூபித்தது. அவர்களின் உண்மையான அன்புக்கும் இணை பிரியாத நட்புக்கும் எந்த புயலும் கடுமையானதல்ல என்பதை அவர்களின் நட்பு நிரூபித்தது.